ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாஷிங் மிஷினில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டப் க்ளீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எரர் கோடு வந்து காட்டுது. நம்ம வாஷிங் மிஷினை ஆன் பண்ணோம்னாலே அந்த கோடு வந்து காட்டும். அது வந்து எதுக்காகன்னா ஒரு 2 months 3 months ஆனதுக்கப்புறம் உள்ளே ஏதாச்சும் இம்ப்யூரிட்டிஸ் வந்து கொஞ்சம் இருக்கும். அதனால வந்து நம்ம வாஷிங் மிஷினோட டப்பை வந்து க்ளீன் பண்ண சொல்லி அந்த ஒரு ப்ராசஸ்க்காக தான் இந்த மாதிரி காட்டுது. அதுக்கு பார்த்திங்கன்னா என்னென்னா டீஸ்கேலர்னு ஐஎஃபியில் ஒரு பவுடர் வந்து விற்கிறாங்க. அதான் வந்து வாங்கியிருக்கேன். அதை யூஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இந்த மாதிரி இருக்கும். டெஸ்கால் அப்ளையன்சஸ் டீஸ்கேலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருக்காங்க. ஐஎஃபி எசென்ஷியல் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா 3 packets தான் வாங்கியிருக்கேன். ஒரு பேக்கெட் வந்து போதும். இப்போ இந்த நியூ மாடலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா டப் க்ளீன்னு சொல்கிறதுக்கு சில பேர் இதில் ஓல்டு மிஷின்லலாம் பார்த்திங்கன்னா அந்த ஆப்ஷன் இருக்கிற மாதிரியே கொடுத்துருப்பாங்க. இதிலெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இதிலே அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல்லே வந்து போட்டிருப்பாங்க எப்படி வந்து அதை வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் என்னென்னா இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பவர் ஆன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் டிலேன்னு ஒரு சுவிட்ச் இருக்கும். அதை வந்து 3 seconds வந்து ஹோல்டு பண்ணிட்டீங்கன்னா அந்த டப் க்ளீன்கிற ஆப்ஷனுக்கு போய்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாஷிங் மிஷினை வந்து ஆன் பண்ணணும். அப்போ வந்து மெயினாக வந்து இங்கே போட்டிருப்பாங்க எந்த நம்ம லாண்ட்ரிஸ் வந்து எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது, வெறும் வாஷிங் மிஷின் மட்டும்தான் நம்ம ஆன் பண்ணணும். இது எப்படி பண்ணுறதுங்கிறத இப்போ நான் சொல்லி காட்டுறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த டீஸ்கேல் பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு பேக்கெட் எடுத்து ஃபுல்லாகவே கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பவுடரை அப்படியே ஃபுல்லாக வந்து தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு இந்த இதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த டிலேன்னு இந்த இது இருக்குது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ், அதை வந்து 3 secondsக்கு வந்து ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி டப் க்ளீன் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த ஆப்ஷன் வந்து காட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் வாஷிங் மிஷின் ஆன் பண்ணிங்கன்னா அந்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். பார்த்தீங்கன்னாலே தெரியும். டீஸ்கேல் மோடுக்கு வந்து நீங்கள் வாஷிங் மிஷினை வந்து செட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் ட்ரம் ஃபுல்லாக வாட்டரை ஃபில் பண்ணிவிட்டு அந்த ட்ரம்மு ஃபுல்லாக இருக்கிற அழுக்கு டீஸ்கேல் எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிடும். ரிமூவ் பண்ணோன்னே பார்த்திங்கன்னா நம்ம வாஷிங் மிஷின் அப்படியே புதுசு மாதிரி ஆகிடும். இந்த ப்ராசஸ் வந்து நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாஷிங் மிஷினை பொறுத்து டிபெண்ட் ஆகும். அது எப்படின்னா அந்த ரன்னிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா 2 hours அந்த வாஷிங் மிஷினோட மேட் பண்ணியிருக்க கம்பெனியோட டைமிங் செட் பண்ணியிருக்கதை பொறுத்து டிஃபர் ஆகும். இந்த வாஷிங் மிஷினில் பார்த்திங்கன்னா எவ்வளோனா 2 hours 8 minutes இந்த டைமில் வந்து இது செட் ஆகிருக்கும். இந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா என்னென்னா 2 hours வரைக்கும் வாஷிங் மிஷின் வந்து ரன் ஆகிட்டே இருக்கும். எந்த டிஸ்டர்பன்ஸும் நம்ம பண்ணக்கூடாது. இந்த ப்ராசஸில் வந்து ஃபஸ்ட்டு என்ன ஆகும்னா அந்த ட்ரம்மு ஃபுல்லாக வாட்டர் வந்து நிரப்புறது அதுக்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஃபுல்லாக வந்து வாட்டரை வந்து அந்த ட்ரம் வரைக்கும் ஃபுல்லாக வந்து நிரப்பிட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொட்டேஷன் ப்ராசஸ்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி ரொட்டேஷன் பண்ணி என்னென்னா இந்த சைடில் அந்த ட்ரம்மோட சைடில் இருக்கிற டஸ்ட்டு பார்ட்டிகல்ஸ் அப்புறம் வந்து டீஸ்கேல் எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிடும். ரிமூவ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வாஷிங் மிஷின் இந்த ப்ராசஸை வந்து ஒன்ஸ் மந்த்துக்கு 1 time வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் வாஷிங் மிஷினோட லைஃப் வந்து நல்லாயிருக்கும். இந்த ப்ராசஸ் வந்து நியர்லி கம்ப்ளீட் ஆகிடுச்சு. கம்ப்ளீட் ஆனோன்னா பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நார்மலாக எப்போதும் யூஸ் பண்ணுற மாதிரி வாஷிங் மிஷினை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டீஸ்கேல் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின்குள்ளரே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் இருக்கும். அதையும் செக் பண்ணுங்கள். இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா டஸ்ட்டெல்லாம் வந்து கவர் ஆகும். இதில் வந்து நல்லா இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா டஸ்ட்டெல்லாம் ஃபுல்லாக வந்து கவர் ஆகும். அதையும் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்கள் வாஷிங் மிஷினோட லைஃப் ரொம்ப அதிகமாக வரும். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.